ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டான் குரூப்ஸ் சேனல். பீட்சா சர்க்கிளாக இருக்கும்போது அதோட பாக்ஸ் ஏன் ஸ்கொயராக இருக்குது? முதல்ல பீட்சாவை ஆன்லைனில் எப்போ ஆர்டர் பண்ணாங்க? செல்ல பிராணிகளுக்குன்னு ஸ்பெஷல் பீட்சா இருக்கா? இப்படி பீட்சா பற்றின பல கேள்விகளுக்கான பதிலை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஓஹியோவில் இருக்க ஜேவியர் யூனிவர்சிட்டியில் பீட்சாக்கான ஃபர்ஸ்ட் ஏடிஎம்மை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏடிஎம்மில் டச் ஸ்க்ரீன் வச்சு உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணலாம். ஹீட் பண்ணி சர்வ் பண்ணுன்ற கமாண்டையும் நீங்கள் கொடுக்கலாம். கஸ்டமர்ஸ் ஆர்டர் பிளேஸ் பண்ணதும் பீட்சா அவங்களுக்கு டெலிவர் ஆகிடும். ஸ்கூல் முடிச்சோடனே எப்படியாவது போய் அந்த யூனிவர்சிட்டியில் சேர்ந்துடணும். பாப்பா மர்ஃபிங்கிற பீட்சா கம்பெனி அலாஸ்காவில் இருக்கு. இவங்க அவங்களோட பீட்சாவை பிளேனில் டெலிவர் பண்ணுறாங்க. ஐலாண்டில் வசிக்கிற மக்களுக்கு பீட்சா டெலிவர் பண்ணுறதுக்காக இவங்க இந்த பிளேன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பனிப்பிரதேசங்களில் நாய்கள் வண்டிகளை பயன்படுத்தி இவங்க பீட்சா டெலிவர் பண்ணுறாங்க. ஃப்ளைட் டிக்கெட்டுக்கும் சேர்த்து பில் போட்டுருவாங்களோ? பிளிஸ்ஃபுல் பிஸ்கெட்டுங்கிற கம்பெனி நாய்களுக்காக பீட்சா தயாரிக்கிறாங்க. அந்த பீட்சாவுக்கு ஹெவன் சென்ட் பீட்சான்னு பேர் வச்சுருக்காங்க. இதோட ஸ்மெல்லு, இது பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே பீட்சா மாதிரியே இருக்குமா. இது டாகோட ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக சால்ட்டு, பேக்கிங் சோடாலாம் ஆட் பண்ணாமல் இந்த பீட்சாவை செய்கிறாங்க. இது ஒரு ரெடி டு ஈட் பீட்சா. நம்ம சாப்பிட்ற பீட்சா மாதிரியே இருக்கும்னு யார் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லியிருப்பாங்க? இரண்டாம் உலகப் போரோட சமயத்தில் இத்தாலி மக்கள் நியூயார்க்குக்கு புலம்பெயர்ந்தாங்க. பீட்சா ஏழைகளோட உணவாக இத்தாலியில் இருந்தது. இத்தாலியில் போர் செஞ்சிட்டு இருந்த அமெரிக்க வீரர்களுக்கு பீட்சாவோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க போர் முடிஞ்சு திரும்பி வந்தப்போ நியூயார்க்கில் செட்டில் ஆன இத்தாலியர்கள் கிட்ட பீட்சா வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ பீட்சா உலகமெங்கும் சாப்பிடப்படுற ஒரு உணவாக இருக்கு. பீட்சா ஏழையோட உணவா? பீட்சா ஹட் தான் முதல்ல விண்வெளியில் பீட்சாவை சப்ளை பண்ண கம்பெனி. ரஷ்யன் ஸ்பேஸ் ஏஜென்சியோட சேர்ந்து பீட்சா ஹட் இதை செஞ்சாங்க. 2001ஆம் ஆண்டில் ஒரு ரஷ்யன் காஸ்மோநாட்டுக்கு இங்கே இருந்து பீட்சாவை டெலிவர் பண்ணாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட $1 மில்லியன் செலவு பண்ணியிருக்காங்க. என்ன, ஒரு பீட்சா டெலிவரி பண்ணால் $1 மில்லியன்? அக்டோபர் மந்த்து தான் நேஷ்னல் பீட்சா மந்த்தாக அமெரிக்காவில் கொண்டாடுறாங்க. பீட்சா டுடேன்ற மேகசீனை அக்டோபர் மாதத்தில் வெளியிட்டாங்க. கெரி டனல்ங்கிற பீட்சா டுடே மேகசீனோட ஓனர் நேஷ்னல் பீட்சா மந்த்தாக அந்த ஃபர்ஸ்ட் இஷ்யூ வந்த மந்த்தையே டிக்ளேர் பண்ணிட்டாரு. புக்கு வெளியிடுறதுக்கும் பீட்சா சாப்பிட்றதுக்கும் என்ன சம்மந்தம்? இன்டர்நேஷ்னல் பீட்சா எக்ஸ்போ லாஸ் வேகாஸில் ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறாங்க. இந்த எக்ஸ்போக்கு டாப் சப்ளையர்ஸ், டாப் ஷெஃப்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸ்போவில் பீட்சா பற்றி படிக்கிறது, பீட்சாவோட எஜுகேஷனல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே ஜென்ரல் பப்ளிக்கை பர்மிட் பண்ணுறது இல்லை. அவங்களே செஞ்சு அவங்களே பார்க்குறக்கு எதுக்கு எக்ஸ்போ? பீட்சா பிரெயின்கிற மியூசியம் ஃபிலடெல்ஃபியாவில் இருக்குது. இதுதான் உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் பீட்சா மியூசியம். இந்த மியூசியம் 2011ஆம் வருஷத்தில் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் பீட்சா கலெக்ஷன் கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம்பெற்றிருக்கு. இந்த மியூசியமில் பீட்சா செய்ய தேவையான பொருட்கள், அதை பற்றின போஸ்டர்ஸ், டாய்ஸ், பசில்ஸ்னு எல்லாமே இருக்குது. மியூசியத்தில் வைக்கிற அளவுக்கு பீட்சா அவ்வளோ பழைய பொருளா? முதல்ல ஆன்லைனில் ஆர்டர் பண்ணப்பட்ட குட்ஸ்னால் அது பீட்சா தான். 1994 பீட்சா ஹட் பீட்சா நெட்டுங்கிற ஒரு டிஜிட்டல் ஆர்டரிங் ஹப்பை ஆரம்பித்தாங்க. லார்ஜ் பெப்பரோனி மஷ்ரூம் பீட்சா தான் முதல்ல ஆர்டர் பண்ணப்பட்ட பீட்சா. பீட்சா ஹட் நிறைய புதுசாக கண்டுபிடிச்சிருப்பாங்க போலையே. நாசா பிஹெக்ஸ்ன்ற ஒரு கம்பெனியோட சேர்ந்து 3D பிரிண்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 3D பிரிண்டர் மூலமாக நம்மளால் பீட்சா செய்ய முடியும். 2030 மார்ஸுக்கு மனுஷங்களை அனுப்புறதுக்காக இந்த 3D பிரிண்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஷெஃப் 3Dன்னு இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. மார்ஸுக்கு எப்படி மனுஷங்களை அனுப்புறதுங்கிறத யோசிக்கிறத விட்டுட்டு பீட்சா எப்படி செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்திருக்காங்களே. ரஷ்யாவில் ஒருத்தர் 4 பேரை கடத்தி காலேஜில் அடைச்சி வச்சிருந்தாரு. அந்த 4 பணைய கைதிகளையும் விடுவிக்கிறதுக்கு தனக்கு பீட்சாவும் ஸ்ப்ரைட்டும் கொடுக்கணும்னு ஆர்டர் போட்டார். ரஷ்யன் போலீஸும் அவருக்கு பீட்சாவும் ஸ்ப்ரைட்டும் கொடுத்து அந்த 4 பேரையும் காப்பாற்றிட்டாங்க. ரஷ்ய சிறைச்சாலைகள்லையும் பீட்சா ஒரு உணவாக கொடுக்கப்படுது. புறாவுக்கு போறா அப்படிங்கிற டைலாக் தான் ஞாபகம் வருது. முதல்ல இத்தாலியில் தயாரிக்கப்பட்ட பீட்சா ஸ்கொயராக தான் இருந்தது. அப்போ இருந்து ஸ்கொயர் பாக்ஸஸ் தான் பயன்படுத்திட்டு வராங்க. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு பீட்சாவோட ஷேப்பு சர்க்கிளாக மாறிடுச்சு. ஸ்கொயர் பாக்ஸஸ் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்ததுனாலையும் அதோட எக்ஸ்பென்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்ததுனாலையும் மக்கள் ஸ்கொயர் பாக்ஸை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாங்க.
பீஸாவை பற்றி சொல்லுவீங்கன்னு பார்த்தா பீஸா போடுற பாக்ஸை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. டாமினோஸ் கம்பெனி பீட்சாவை ட்ரோனில் டெலிவர் பண்ணுறத பற்றின பிளானில் இருக்காங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதும் ட்ரோன்கள் தானாகவே அந்த பீட்சாவை கொடுத்த அட்ரஸில் டெலிவர் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இது ஒரு ப்ரொபோஸ்டு ப்ராஜெக்டாக மட்டும்தான் இருக்குது. அடுத்து ஊட்டி விடுறதுக்கு டிசைன் பண்ணுவாங்களோ? யூஎஸ் மிலிட்ரி லேபில் ரெடி டு ஈட் பீட்சாவை தயாரிச்சிருக்காங்க. இது மிலிட்ரியில் வேலை பார்க்குற சோல்ஜர்ஸ்க்கு போர் சமயங்களில் கொடுக்கறதுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெடி டு ஈட் பீட்சா 3 வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை ரெஃப்ரிஜரேட் பண்ணவோ ஃப்ரோசன் பண்ணவோ தேவையில்லையா. அப்போ அதை சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆக எவ்வளோ நாள் ஆகும்? இட்டாலியோட குயின் மார்கரெட்டாவோட நினைவாக தான் மார்கரெட்டா பீட்சா உருவாக்கப்பட்டது. இந்த பீட்சாவில் 3 கலர் இருக்கும். இந்த 3 கலரும் இட்டாலியன் ஃப்ளாகில் இருக்கிற கலர்ஸ். பச்சைக்கு பேசில் லீஃபையும் வெள்ளைக்கு மொசரெல்லா சீஸையும் சிகப்புக்கு டொமேட்டோ சாஸையும் போட்டு இந்த மார்கரெட்டா பீட்சாவை தயாரிக்கிறாங்க. ராணிக்கு ரொம்ப பிடிச்ச பீஸாவாக இருக்கும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெக்ஸ்ட் டாப்பிக்கை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.